ஹே கைஸ், இன்றைக்கி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்த இடம் தான் மேஜிக் ஃபால்ஸ். சென்னைக்கு பக்கத்தில் ஒரு அட்வென்ச்சர்ஸான ட்ரெக்கிங் எதிர்பார்க்குறீங்கன்னா இது ஒரு நல்ல ஸ்பாட். இந்த ஃபால்ஸோட எக்ஸாக்ட் லொகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த பிளேஸோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லைடிங் ஃபால்ஸ் தான். பசங்களாக போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஆனால் ஃபேமிலிக்கு நாட் ரெக்கமெண்டட். ஏன் ஃபேமிலிஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோன்ட்டு வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். It's a new world out there, go make it. Doesn't it matter? Reach out for the stars and fly. പുതിയൊരു ലോകം ഇളം തെന്നൽ മൂളുന്ന ഗാനം ഇളവയിൽ പോലുള്ള സ്നേഹം കിനാക്കൾ കട നാങ്കാലി